ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி எப்படி செய்ய தான் பார்க்க போகிறோம். எண்ணெய் போட்டதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, இலை, கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆனியன் போட்டு நல்லா வதங்கணும். வதங்கிட்டுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி போடுறோம். தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் ஆட் பண்ணுறோம். சிக்கன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, அப்புறம் சால்ட் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு வாட்டர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா குக்கரை மூடிடலாம். 3 விசில் வந்துட்டுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணால் குக்கரை திறந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சுண்ட வைக்கணும். ஸ்லோ சிம்மில் வச்சுட்டு நல்லா சுண்ட வைக்கணும். 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொத்தமல்லியை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். டடா, சிக்கன் கிரேவி ரெடி. ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. டடா.